வெல்கம் பேக் டு பிஜி ரெசிபீஸ். நம்ம இன்றைக்கி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை மைசூர் போண்டான்னு சொல்லுவாங்க, மிளகு போண்டான்னு சொல்லுவாங்க. ஒரு டம்ளர் உளுந்தை நான் 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதை கிரைண்டரில் அரைச்சிக்கலாம், அப்படி இல்லைனா மிக்சிலையும் அரைச்சிக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் மிளகு, பெருங்காயத்தூள், உப்பு, மிளகாய், கருவேப்பிலை, அரிசி மாவு, தேங்காய். இதை உளுந்தை நல்லா அரைச்சிக்கிட்டேன். இப்போது நான் இதை மிக்சியில் அரைச்சதுனால கொஞ்சம் நல்லா பீட் பண்ணிக்கிறேன். அப்போ போண்டா நல்லா மொறுமொறுன்னு கிடைக்கும் நமக்கு. இப்போ இந்த பொருள் நான் இதில் சேர்த்துலாம். தேங்காயை சேர்த்துக்கிறேன், மிளகு சேர்த்துக்கிறேன், அப்புறம் பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் அரிசி மாவு 2 ஸ்பூன் இதில் சேர்த்துக்கிறேன். அரிசி மாவாகவும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைனா அரைக்கிறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணலாம், பச்சரிசியை ஊற வச்சு சேர்த்துக்கலாம். மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கலந்துக்கிறேன். பாருங்கள், இதுமாரி எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக உங்களுக்கு எந்த சைஸில் தேவைப்படுதோ அந்த சைஸில் நீங்கள் உருண்டையாக உருட்டிக்கலாம். இப்போது ஒரு பேனில் எண்ணெய் சூடு பண்ணிக்கிறேன். எண்ணெய் சூடானோன்னே போண்டாவை நம்ம எண்ணெயில் சேர்த்துடலாம். நமக்கு எந்த சைஸ் வேணும்னாலும் நீங்கள் அந்த போண்டாவை உருட்டிக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. இதுமாரி வெந்தோடனே இன்னொரு பக்கம் திருப்பிக்குங்க. இந்த அளவுக்கு கலர் கிடைக்கணும். தேங்காவை பல்லாக கீறி போட்டுக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றப்ப நடுவில் கிறிஸ்பியாக நமக்கு அந்த தேங்காய் கிடைக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றப்போ. இப்போ பாருங்கள், நமக்கு போண்டா ரெடி ஆகிடுச்சு. ஈவினிங் சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு ரெசிபியாக இது இருக்கும். இப்போ பாருங்கள், போண்டா நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.